நம்ம வீட்டு வாசல்லயே கலர் கோலம் போடுறோம்லப்பா, அத அழிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட மனசே வரமாட்டுது. அப்படியே அச்சடிச்ச மாரி அவ்ளோ அழகா அப்படியே இருக்கு கலையாம. அதனால இன்னைக்கு ஒரு நாள் அது இருக்கட்டும். நாளைக்கு அழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி மட்டும் பெருக்கி விட்டுட்டேன். இந்த பக்கம் வாசலையும், அந்த பக்கம் வாசலையும் பெருக்கிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். காலையில ஒரு 5 மணி இருக்கும். அப்பதான் எழுந்து வந்து நல்லா பெருக்கிட்டு, தண்ணி தெளிச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு வந்து சிம்பிளா ஒரு சிக்கு கோலம் தான் வந்து போட போறேன். இந்த கோலம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். பார்க்க ஓரளவுக்கு நீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஆனா என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு கோலம் போடுறது எனக்கு கொஞ்சம் புடிக்கவே இல்ல. ஏன்னா, போட்டு ஒரு 1/2 மணி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா, பாதி கோலத்த அப்படியே அழிச்சிடுறாங்க. இந்த வண்டிக்காரவங்கலாம் போய் போய் ஃபுல்லா அழிஞ்சு போயிடுது. அதனால போட்டும் நமக்கு பிரயோஜனம் இல்லாத மாரி தான் இருக்கு. கொஞ்சம் சின்னதா உள்ள தள்ளி போட்டோம் அப்படின்னா, ஒரு 2 நாள் வரைக்கும் கூட அப்படியே அழகா இருக்கு. ஒரு சில நேரம்லாம் நான் வந்து போட்டுட்டு டைம் இல்ல அப்படின்னா, அப்படியே விட்டுருவேன். அது அழகா அப்படியே இருக்கும். புதுசா போட்ட மாரியே. ஆனா, இந்த மாரி கொஞ்சம் பெருசா போட்டோம் அப்படின்னா, வண்டி போயிட்டு ஃபுல்லா எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிடும். ஆனா, நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறது நம்ம வீட்டு வாசப்படியில போடுற கோலம் தான். அது ரொம்ப நமக்கு ஈஸியாவும் இருக்கு. சிமெண்ட் தரை அப்படிங்கிறனால பார்க்க இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு அழகாவும் தெரியும். ஸோ, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த 2 பக்கமும் போட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாரி சின்ன சின்னதா அப்பப்ப நான் போட்டு விட்டுருவேன். கோலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம சொல்லிடுங்க. இதுக்கப்புறம் போயிட்டு தான் டிஃபன் ரெடி பண்ணணும். இன்னைக்கு லஞ்ச் வந்து பண்ணல. டிஃபனே வந்து தம்பி எடுத்துட்டு போறேன்னு சொன்னதால, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து கோலம் போடுறேன். இங்க முடிச்சுட்டு இன்னொரு சைடு வாசல்லயும் வந்து சின்னதா கோலம்